தனுஷும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் காதலித்து திருமணம் செய்து கொண்டு 18 ஆண்டுகள் கழித்து பிரிந்து விட்டார்கள். முன்னதாக சௌந்தர்யா தன் முதல் கணவரை விவாகரத்து செய்த பொழுதே தனக்கும் விவாகரத்து வேண்டும் என்று ரஜினிகாந்திடம் கேட்டுள்ளார் ஐஸ்வர்யா. அவர் கூறியதை கேட்டு அதிர்ச்சியடைந்த ரஜினிகாந்த், மகன்களுக்காக நீ தனுஷுடன் தான் இருக்க வேண்டும் என்று சமாதானம் செய்து வைத்துள்ளார். அப்பா பேச்சை கேட்டு விவாகரத்து முடிவை அப்பொழுது கைவிட்டுள்ளார் ஐஸ்வர்யா. ஒரே நேரத்தில் தன் 2 மகள்களும் விவாகரத்து முடிவை எடுத்ததால் ரஜினிகாந்த் அதிர்ந்து விட்டார். அப்பா சொன்னதால் மனதை மாற்றிக்கொண்டாலும் ஐஸ்வர்யா சந்தோஷமாக இல்லை. கடந்த 6 ஆண்டுகளாகவே அவருக்கும் தனுஷுக்கும் இடையே பல பிரச்சனைகள் வந்துள்ளது. பிரச்சனை ஏற்படும் பொழுதெல்லாம் புது படத்தில் கமிட் ஆகி ஷூட்டிங்கிற்கு சென்று விடுவார் தனுஷ். இப்படி பல ஆண்டுகளாக இருந்த பிரச்சனை பெரிதாக வெடிக்கவே இருவரும் பிரிந்து விட்டார்கள். ஐஸ்வர்யாவுடன் இனி சேர்ந்து வாழும் பேச்சுக்கு இடமில்லை என்ற முடிவில் இருக்கின்றாராம் தனுஷ். இந்த விஷயத்தில் என் மனதை மாற்ற யாரும் முயற்சிக்க வேண்டாம் என்று கூறியுள்ளதாகவும் கூறப்படுகிறது.